எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போட் நெக் ப்ளவுஸ். அதாவது இந்த ஆரி ஒர்க்க நம்ம அடிச்சு திருப்பி எவ்வளோ நீட்டா ஃபினிஷ் பண்ண முடியுமோ, அவ்வளோ நீட்டா ஃபினிஷ் பண்ண போறோம். அண்ட் ஒரு டேமேஜ் கூட வராத மாதிரி, அதாவது ஒரு ஸ்டோன் கூட ஒரு இதில கூட அடிபடாத மாரி நம்ம எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க இந்த மாரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா, நம்ம சேனல்ல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெய்லரிங் பத்தின வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம ஆரி ஒர்க்க இந்த மாரி வச்சுக்கோங்க. இந்த மாரி வச்சுட்டு கரெக்ட்டா நம்ம லைனிங் எடுத்து கரெக்ட்டா சென்டர் பார்த்து கரெக்ட்டா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாரி சென்டர் பார்த்து கரெக்ட்டா வச்சதுக்கு அப்புறமா, நம்ம அந்த சென்டர்ல ஹோல் வரணும் அப்படிங்கிறதுக்காக, அந்த ஹோல்ல மட்டும் நம்ம சென்டர் தையல போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சென்டர் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த ஸ்டோனோட எட்ஜ்ல அடிக்க போறோம். அதனால 2 சைடு நண்டுக்கால வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா, அந்த ஸ்டோன்லாம் ரொம்ப அடி வாங்கும். அதனால நீங்க 1 சைடு நண்டுக்கால யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ரைட் சைடுல நண்டுக்கால் இருக்கணும். அந்த நண்டுக்கால் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாரி இத எடுத்துக்கோங்க. நான் இத எடுத்துக்கிட்டு இப்ப மாட்டப் போறேன். மாட்டிட்டு நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம அந்த 2 சைடு நண்டுகால வந்து கழட்டி எடுத்தாச்சு. இப்போ 1 சைடு நண்டுகால மாட்டப் போறேன். அந்த ஸ்க்ரூவ நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா டைட் பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து நம்ம ரவுண்டா அந்த ரவுண்ட் ஷேப்ல அடிக்கப் போறோம். அடிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த துணி தனித்தனியா விலகி போகுதுல்ல. அதனால நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இப்போ நம்ம அந்த ரவுண்ட்ல மட்டும் சென்டர்ல தையல் போட்டிருந்தோம்ல, அதே மாதிரி மேலேயும் தையல் போட்டுக்கலாம் அந்த சென்டர்ல. தையல் போட்டுட்டோம் அப்படின்னா, நமக்கு அந்த துணி வந்து விலகாம இருக்கும். இப்போ நம்ம அந்த சென்டரா அந்த ஹோல் தான் எடுக்க போறோம். அந்த ஹோல் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச் விட்டு, அந்த லைனிங் சைடே போட்டு நீங்க ஒரு 1/4 இன்ச் கேப் விட்டு ஒரு தையல போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம திருப்பி போட்டு அடிச்சோம் அப்படின்னா, அந்த துணியில வந்து கொஞ்சம் சுருக்கு விழும்போது கொஞ்சம் துணி அதிகமா போயிரும். அதனால நம்ம இதில ஒரு 1/4 இன்ச் விட்டு ஒரு தையல போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த ரவுண்ட் ஷேப்லயே ஒரு 1/4 இன்ச் விட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிட்டோம். அடுத்ததா நம்ம ஆரி ஒர்க்கோட அந்த ஓரத்தில தான் ஒட்டுனாப்ல தான் தையல் போடப் போறோம். அந்த தையல போடுறதுக்கு நீங்க இந்த சைடுமாக்க வச்சுக்கோங்க. அதாவது ஆரி ஒர்க் வந்து நமக்கு கொஞ்சம் அந்த தையல் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக, நம்ம இந்த மாரி போட்டுக்கலாம். இந்த மாரி போட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு கரெக்ட்டா அந்த லைன்லயே தையல் வந்து விழும். இப்போ நம்ம அந்த ஓரத்திலேயே தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த ஓரத்தில வந்து தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம அந்த சுத்தி அந்த ரவுண்டா இந்த மாரி கட் பண்ண போறோம். அதாவது ஒரு 1/4 இன்ச் கேப் விட்டு தான் கட் பண்ணணும். அதுக்கு இந்த மாரி 2ஆ மடிச்சுக்கோங்க. சென்டர் பாயிண்ட் வச்சு கரெக்ட்டா இந்த மாரி 2ஆ மடிச்சு, அதில கொஞ்சம் பெருசாவே வெட்டிக்கோங்க. எக்ஸ்ட்ரா கிளாத் எதுவும் உள்ள வந்திருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க வெட்டுறதுக்கு முன்னாடி. இந்த மாரி எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச்சு அல்லது 3/4 இன்ச்சு விட்டு கொஞ்சம் வெட்டிக்கோங்க. ஏன் அப்டின்னா, நம்ம கரெக்ட்டா வெட்டுறோமா அப்படிங்கிறது வந்து தெரியாது. ஏன்னா, தையல்ல வெட்டிட்டீங்க அப்டின்னா, அதுக்கப்புறம் அந்த இத ஜாயின் பண்றது ரொம்ப கஷ்டம். அதனால நீங்க அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் வெட்டிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இந்த மாரி வெட்டியாச்சு. வெட்டுனதுக்கு அப்புறமா இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத திருப்பணும். திருப்புறதுக்கு முன்னாடி நம்ம அந்த மேல தையல் போட்டிருந்தோம்ல சென்டர் தையல், அந்த தையல பிரிச்சு விட்டுறலாம். அப்பனா தான் நமக்கு அந்த இத வந்து திருப்ப முடியும். அந்த தையல் எடுக்காம நீங்க திருப்புனீங்கன்னா திருப்ப முடியாது. அதனால அந்த தையல நம்ம எடுத்து விட்டுக்கலாம். நம்ம இதில 1/2 இன்ச் விட்டுருந்தோம்ல, அதில வந்து நம்ம 1/4 இன்ச் விடுற மாரி கரெக்ட்டா இந்த ஷேப்புக்கு எடுத்து கரெக்ட்டா வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி வெட்டினதுக்கு அப்புறமா இந்த வளைவுலாம் நமக்கு கரெக்ட்டா வளையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கிளாத்த மட்டும் கரெக்ட்டா லைட்டா வெட்டிக்கோங்க. அந்த கார்னர் வளைவு வர்ற இடத்துலலாம் அந்த மாரி லைட்டா அந்த கிளாத்த மட்டும் வெட்டிக்கோங்க. அந்த தையல வந்து வெட்டிறாதீங்க எக்காரணத்துக்கு கொண்டும். இந்த மாரி வெட்டினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம அத அப்படியே திருப்பி எடுத்துக்கலாம். இந்த மாரி திருப்பிக்கோங்க. அந்த ஹோல் வழியா விட்டு நம்ம வெளிய எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம இந்த மாதிரி திருப்பி எடுத்ததுக்கப்புறமா நமக்கு சென்டரில் வந்து அந்த ஹோல் வந்து கிடச்சிருச்சு. கரெக்டாக நம்ம அதை ஃபினிஷிங்காக அடித்து திருப்பியாச்சு. இப்போ வந்து அது மேலேயே ஒரு தையல் போட்டோம் அப்படின்னா கரெக்டாக ஃபினிஷ் ஆயிரும். இந்த ஹோல் வந்து நமக்கு கரெக்டான ஷேப்பில் கரெக்டாக கிடச்சிரும். இப்போ கரெக்டாக அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம கரெக்டாக மடியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி அந்த கார்னரில் வந்து இப்படி தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மடிப்பு வந்து கரெக்டாக அப்படியே நிற்கும். நீங்கள் தையல் போடும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லைனிங்கோ அல்லது இந்த கிளாத்தோ அந்த சைடு வந்து போகாது. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நமக்கு அந்த மடிப்பு வந்து அப்படியே நிற்கும். நம்ம தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ அந்த கார்னரில் கரெக்டாக அந்த எட்ஜில் வருதுல்ல, அந்த எட்ஜ்லேயே நம்ம தையல் போட போகிறோம். அந்த எட்ஜில் வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் எதுலனாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் இதில் மேலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ வந்து கரெக்டாக அந்த எட்ஜ்லேயே நம்ம தையல் போட்டு அந்த வளைவு தகுந்த மாதிரி நம்ம வளைச்சி நீட்டாக எடுத்துக்கலாம். நம்ம இப்போ வந்து அந்த ரவுண்ட வந்து அடிச்சு திருப்பிட்டோம். இப்போ மேல வந்து நம்ம அடிச்சு திருப்ப முடியாது அப்படிங்கிறதுனால, நம்ம மேல ஹெம்மிங் தான் போட போறோம். அந்த ஹெம்மிங் போடுறதுக்கு கரெக்ட்டா நம்ம அந்த ஒட்டுலயே கரெக்ட்டா ஒரு தையல வந்து இந்த மாரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம மேல தையல் போட்டதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் மட்டும் துணி விட்டு நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே திருப்பி போட்டு நம்ம அந்த துணிய வந்து அப்படியே பதிச்சிரலாம். பேக்க வந்து பதிக்கிற மாரி பதிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பதிச்சு எடுத்தாச்சு. அந்த ரவுண்ட் வந்து எவ்வளோ ஃபினிஷிங்கா வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்களா? சூப்பரா எனக்கு வந்திருக்கு. அண்ட் இப்போ வந்து இந்த இத வந்து நம்ம அடிச்சு திருப்புனதுனால இதில வந்து ஹெம்மிங் எதுவுமே பண்ண வேண்டாம். மேல வந்து நம்ம இப்போ ஹெம்மிங் பண்ணணும் அப்படிங்கிறதால, நம்ம ஹெம்மிங் பண்றதுக்கு 1/2 இன்ச்சு சைஸ்ல நம்ம கிராஸ் பீஸ் தான் எடுக்க போறோம். 1/2 இன்ச்சு அகலத்தில எவ்வளோ நீளம் வேணுமோ, அந்த அளவுக்கு நம்ம கிராஸ் பீஸ் வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம மேல ஒரு 1/4 இன்ச்சு துணி விட்டிருந்தோம். அந்த 1/4 இன்ச்சு துணியில இந்த மாதிரி 1/4 இன்ச்சு விட்டு கரெக்ட்டா அந்த ஒட்டுல வர்ற மாரி தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டதுக்கு அப்புறமா அதில கார்னர்லாம் நம்ம அந்த வளைவுலாம் வளையணும் அப்படிங்கிறதுக்காக, அந்த வளைவுல மட்டும் அந்த துணிய வந்து லைட்டா வெட்டி விட்டுக்கோங்க. துணிய மட்டும் வெட்டி விடுங்க. அந்த தையலையும் சேர்த்து வெட்டி விட்டுறாதீங்க. இப்போ இந்த துணிய நம்ம வெட்டி விட்டதுக்கு அப்புறமா, இப்போ அத அப்படியே மடிச்சு ஹெம்மிங் மாரி அடிச்சுக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கு ஃபினிஷிங்கா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நான் உங்களுக்கு இத வந்து அப்படியே மடிச்சு ஒரு தையல் மட்டும் மேல ஒட்டுனாப்ல போட்டு காமிக்கிறேன். அது எப்படி ஃபினிஷிங்கா வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. நீங்க வந்து ஹெம்மிங் பண்ணணும்னா ஹெம்மிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம பேக்க வந்து சூப்பரா ரெடி பண்ணிட்டோம். இப்படி தான் இந்த பேக் வந்து ஆரி ஒர்க்க நம்ம இப்படி தான் ரெடி பண்ணணும். நீங்களும் இந்த மாரி ஒன் சைடு நண்டுக்கால வச்சு ஆரி ஒர்க்லாம் அடிக்கும்போது யூஸ் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம்.